எல்லாருக்கும் வணக்கம். கொற்ற மழையில குறும்பாட்டு கறி பிரியாணி செய்ய போறோம். செம்மையா சமைக்கிறோம், ருசியா சாப்பிடுறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எந்த அளவுக்கு டேஸ்டா ருசியா செய்யறோம்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நல்லா மம்மி மாதிரியே இருக்கு. குறும்பாட்டு கறி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஆற்று உயரத்துக்கு தண்ணி மேலே வந்து எழும்பி ஊர் ஃபுல்லாக ரொம்ப தண்ணி வந்து இப்போ பாருங்க வாய்க்கா இப்படி போகிற இந்த பக்கம் போகிற தண்ணி இந்த பக்கம் போயிட்டுருக்குது. திரும்ப வேகமாக போயிட்டுருக்குது. ஊருலெல்லாம் போயிட்டுருக்குது. வீடெல்லாம் முழுக போகுதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் எவ்வளோ வேகம் போகுது பாருங்கள் தண்ணி. எங்களோட இதுக்கே நாங்கள் இப்போ தான் இந்த மாதிரி ஒரு பெரிய வெள்ளத்தை பார்க்குறோம். ரொம்ப வேகமாக தண்ணி ஏறிட்டுருக்குது. இது எவ்வளோ உயரம் ஏறும்னு தெரியல. எவ்வளோ உயரம் ஏறும் இது தெரியல. இன்னும் எவ்வளோ தண்ணி வரும்னு தெரியல. இன்னும் எவ்வளோ மழை எங்கெங்கே பேஞ்சிட்ருக்குதுன்றது தெரியல. மொத்த தண்ணி இது வழியாக தான் வடியணும். இது ஃபுல்லாக தண்ணி ஏறிட்டுது. இன்னும் ஒரு 1.5 அடி 2 அடி ஏறிடுச்சுன்னா தண்ணி இந்த ரோட்டை தாண்டிடும். எங்களுக்கு வந்து 4 அடி 5 அடி உயரத்தில் நாங்கள் வந்து தண்ணியில் இருக்கிற மாதிரி இருக்கோம். என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. உள்ளே பள்ளம் உள்ளே வாங்குதே. வா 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 இறங்கடே வா. யாரும் அடிக்கல. விழாது. எங்கள் வீட்டுக்குள்ள எந்த அளவுக்கு தண்ணி வருது பாருங்க. வேக வேகமா எந்த அளவுக்கு தண்ணி ரொம்ப போயிருக்கு பாருங்க. மழையே இவ்வளோ எங்கள் பக்கம் வரல. பயங்கரமான வெள்ளம் மட்டும் வருது. செம்மையான வெள்ளம். துணியில வச்சு கட்டிட்டேனா? எவ்வளோ தண்ணி போகுதுல்ல. தூக்கி போட்டுட்டா இதில். उकर நல்ல உட்கார் கீழே ஓடக்கூடாது உட்கார் வரேன் இது
துணியிலே வச்சு கட்டிட்டேனா? ஊசி எவ்வளோ தண்ணி போகுதுல்ல. இன்னும் தூக்கி போட்டுட்டா இதில். ஓ இருக்கவும் இருக்கா. மணி 4 மணிலேருந்து தண்ணி கொஞ்சம் கூட குறையாமல் ஓடிக்கிட்டே தான் இருக்கே தவிர ஏய் வா வா நீங்க மட்டும் மூட்டிங்க. அதுதான் எந்த அளவுக்கு வேகமாக 80, 90, 2000, 2010 கிட்டத்தட்ட 50, 60 வருஷம் கழிச்சு வருது. நாயெல்லாம் வந்துடும் வெளியே. நம்ம தான் இருக்க முடியும். ரோஷி என்னண்ணா அண்ணாண்ட தண்ணி காணா? அண்ணாண்டா அதுல மேலே லைட்டோட கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுங்க. அப்படியா? லைட்டு அதிகமாக இருந்துச்சு. ஓட எப்படி இருக்கிறதுனால எப்படி போயிடுது. ஆமாம் ஏன் போறீங்க சார்? இங்கே எந்த வீட்டை காணா சார், கம்ப்ளைண்ட்ல கல் என்னடா வெறும் கல்லு தான் இருக்குது. கல்லு தான் இருக்கு. எல்லாம் அடிச்சுட்டு போயிடுப்பா. தர தர எல்லாரும் வாங்க, எங்க வீட்டை வந்து பாருங்க. எவ்வளவு தண்ணி நிக்குது ரொம்ப பாருங்க. இருட்டா இருக்குது, ஒன்றும் தெரியல. லைட் அடிங்க. ஐயோ தண்ணியை மறைக்காதீங்க, எல்லாம் உள்ள வருது தண்ணி. வா, இது வெளியே போறீங்கன்னா வா. எலி போன் உள்ள போற புடிச்சு ஐயோ போற. ஐயோ புடிடா நேத்து அம்மா தான் விட்டுட்டேன். இதோட 3 நாள் அது நாங்கள் வீட்டுக்கு வந்து 3ஆவது நாள் கழிச்சு 4ஆவது நாள் தான் நாங்கள் இங்கே வந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து தண்ணி இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு. இன்னமும் தண்ணி இன்னும் ஒரு நாள் ஆகும் போல் தண்ணி முழுசாக இறங்குறதுக்கு. இப்போ தான் நாங்கள் வீட்டெல்லாம் கழுவி விட்ருக்கோம். இந்த செவுரு இந்த கலர் வரைக்கும் ஏறி இருக்குது, அது தெரியுது. மேலேயும் கீழேயும் அந்த கலர் தெரியுது. அந்த வரைக்கும் தண்ணி ஏறி இருந்தது. ரோட்டில் நாங்கள் நடந்து போகும்போது எங்கள் ஷோல்டர் அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. இந்த மரம்லாம் இந்த மரத்தில் மேலே வரைக்கும் தண்ணி ஏறி இருந்தது. இன்றைக்கி தண்ணி இல்லாமல் கரண்ட் இல்லாமல் இந்த தண்ணியிலே நாங்கள் ஜாமான் கழுவிட்டு இருக்கிறோம். யானை எல்லாம் பொடிஞ்சிருச்சு, அதெல்லாம் கழுவிட்டு இருக்கோம். மாஞ்சி கழுவுறாரு ஒருத்தர்.